இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கொள்ள நல்ல கமகமன்னு ரொம்பவே சுவையான அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு இரும்பு கடாயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இரும்பு கடாயில் இப்போ 1 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு போட்டு நல்ல இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெங்காயம் இதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம 1/2 கிலோ சிக்கன் வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அரைக்கிற மசாலா 1/2 கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். நீள் வாக்கில் கட் பண்ண ஒரு 4 வெங்காயம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்திலே கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, 3 காய்ந்த மிளகாய், 2 தக்காளி இதையும் சேர்த்து வதக்கிட்டு நல்லா ஆற விட்டுட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க வேண்டியது தான். ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் கடாயில் சேர்த்துட்டு மசாலா பொருட்களை போட்டு பொரிய விட்டுக்கலாம். மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, ஜாதிபத்திரி இதெல்லாம் எடுத்திருக்கேன். இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போட்டு நல்லா இதை கிளறி விட்டுடணும். மசாலா சேர்த்த பிறகு 1 நிமிஷம் இது மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், சிக்கன் 1/2 கிலோ சுத்தம் பண்ண சிக்கனையும் போட்டு நல்லா இதை கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி பிரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணீர் ஊற்றி இதை வேக வைக்கணும். வதங்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு ஒரு நிமிஷம் கழித்து 3 கிளாஸ் தண்ணீர் ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். சரியாக 15 நிமிஷம் வேக வச்சா போதும். சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துடும். ரொம்ப நேரம் வெந்ததுன்னா சிக்கன் ஹார்டாக மாறிடும். அதனால் 15 நிமிஷத்தில் இதை நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ சுவைக்கு ஏற்ப இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் இன்றைக்கி நான் கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறேன். ஒரு 1/4 மூடி தேங்காய், 1 ஸ்பூன் கசகசாவை நல்லா மையாக அரைச்சிட்டு சிக்கன் நல்லா வெந்த பிறகு தேங்காய் கசகசா சேர்த்துட்டு கொத்தமல்லியை போட்டு இறக்கி விட்டுடணும். இரும்பு கடாயில் இது மாதிரி நம்ம அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு பண்ணும்போது நல்ல ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாமே இதுக்கு ரொம்பவே நல்லா மேட்ச் ஆகும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.